ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு வேணிஸ் குக் புக். தீபாவளி லேகியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சித்திரத்தை எல்லாமே குச்சி குச்சியாக இருக்கும். நல்லா உடச்சி சுக்கில் மேல் தோலை எடுத்துட்டு அதையும் நசுக்கிட்டு ஒரு கல்லால் டைரெக்டாக மிக்சியில் போட்டால் மிக்சி பிளேடு உடஞ்சிரும். அதனால் மாதிரி நல்லா கல்லால் நசுக்கிக்கலாம். என்ன தான் நம்ம கடையில் வாங்கினாலும் வீட்டில் பண்ணுற மாதிரி வராது அதோட டேஸ்ட்லாம். அரிசி திப்பிலி, கண்டந்திப்பிலி, மிளகு, ஜீரகம். இந்த சித்திரத்தை நெஞ்சு சளி, இருமல், கபம்லாம் போக்கும். தனியா நல்லா 1.5 கை போடலாம். திப்பிலின்னு பார்த்தீங்கன்னா வயிறு உப்புசம், வயிற்று பொறுமல், எண்ணெய் சாப்பிட்றோம்ல எண்ணெய் சாமான் அதெல்லாம் சரியாகும். ஓமம், ஏலக்காய் வாசனை கொண்டு இல்லை, அதுக்கும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. வரலி மஞ்சள் இல்லாட்டி இந்த குண்டு மஞ்சள் 2 நல்லா நசுக்கி போடுங்க. கிராம்பு, இது எல்லாத்தையுமே வெறும் வாணலியில் போட்டு நல்லா சூடு வர வறுத்துக்கலாம். அப்போ தான் மிக்சியில் போட்டால் நல்லா நைஸாக பொடிஞ்சிரும். மிளகுன்னு பார்த்திங்கன்னா நுரையீரல், செரிமான பிரச்சனைகள்லாம் சரி பண்ணும். மூச்சிறப்பு, ஆஸ்மா எல்லாத்துக்குமே நல்லது. சுக்கு பார்த்திங்கன்னா காய்ச்சல், சளி, இருமல் அதெல்லாம் சரி பண்ணுறதோடு இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். பாருங்கள், நல்லா நைஸாக பொடிச்சுன்னு வந்தாச்சு. நம்ம எல்லா மருந்து சாமானியும் வெல்லம் அளவாக பார்த்து வச்சுக்கோங்க. எவ்வளோ பொடிக்கிறோமோ அது தக்கன. 1 கப்புனா 1/4 கப்பு பொடிச்சு வச்சுக்கோங்க. வெல்லத்தை தண்ணியை விட்டு கரைச்சி வடிகட்டி கல்மண் இல்லாமல் கொதிக்க விடலாம். ஓமம் பார்த்திங்கன்னா பசியை தூண்டும், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், ஜீரண கோளாறுலாம் சரி பண்ணும். ஸோ சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாமே சிறந்த மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் கொதிச்சாச்சு. வடிகட்டி கல்மண் போக எடுத்து திருப்பி இருப்புச்சட்டியில் போட்டு கொதிக்க விடலாம். கொதிக்கும்போது நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மருந்து சாமான், அதை போட்டு கை விடாமல் கிளறலாம். கட்டி தட்டாது, ஏன்னா நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுன்னு நிதானமாக தான் கொட்டி கிளற போகிறோம். கட்டி தட்டாது, நல்லா தேய்ச்சி விடலாம். இது அவ்வளோ மருந்து சாமான் தான், ஜீரணத்துக்கு நல்லது. காத்தால் அந்த காலத்துலாம் என்ன பண்ணுவான்னா தூங்கி எழுந்தோடனே எண்ணெய் தலையில் வச்சுட்டு சாமி முன்னாடி மிளகு, ஓமெல்லாம் போட்டு சுட வச்ச எண்ணெயை வச்சு எல்லாருக்கும் வீட்டில் இருக்கிற பெரியவா தலையில் வச்சு குளிக்க சொல்லுவாள். குளிச்சுட்டு வந்தோடனே ஒரு உருண்டை, இது காலங்காத்தால் குளிப்போம் இல்லையா, கங்கா ஸ்நானத்துக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு சின்ன உருண்டை கையில் கொடுத்து சாப்பிட சொல்லிவிட்டு அப்புறம் தான் பட்சணம், டிஃபன், இட்லி, சட்னி, கேசரின்னு எல்லாம் தருவா. நெய் கொஞ்சமாக விட்டால் போதும், ரொம்ப நிறைய வேணுங்கிறதுல. நெய் கொஞ்சம் நல்லா பதமாக உருண்டு வரும், சுருண்டு. அதுக்காக எல்லா சாமானியும் போட்டு வெல்லம் போட்டாச்சு, நெய் போட்டாச்சு, கிளறி இறக்க வேண்டியதுதான். பிடிச்சதுன்னா இறக்கிக்கப்புறம் தேன் கூட கொஞ்சம் விட்டு ஆறிக்கப்புறம் கலந்து எடுத்து ஈரல்லாத டப்பாவில் வச்சுக்கலாம். நான் தேன்லாம் விடலை. வேறு நல்லா சுருண்டு நல்லாவே வர ஆரம்பிச்சுடுத்து. இந்த பதம் ரெடி ஆகிடுத்து. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாதாரண நாளில் கூட இதை பண்ணி சாப்பிட்லாம். சளி, இருமல், ஜலதோஷம் எல்லாத்துக்குமே நல்லது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.